Chapter 1 exercise 1.3 9th sum பார்க்க போறோம். A plane is flying at a speed of 500 km per hour. ஒரு மணி நேரத்துக்கு 500 km ஸ்பீட்ல ஒரு plane வந்து பறக்குது. Express the distance d ன்னு அதை வந்து denote பண்ணிருக்காங்க. Distance d னோ traveled by the plane as function time வந்து t னோ சொல்லிருக்காங்க. in hoursல கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா function of time t in hoursல கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸ்பீட் எவ்வளோ 500 km சொல்லியிருக்காங்க per hourக்கு. சரி கவனிங்க, ஸ்பீட் எவ்வளோன்னு ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிக்குவோம். 500 km per hour. சரிங்களா? இப்போ டிஸ்டன்ஸ் என்னன்னு சொல்லியிருக்காங்க, டிஸ்டன்ஸ் d, டைம் tன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? டைம் t. இப்போ ஸ்பீடோடைய ஃபார்முலா வேணும் நமக்கு. ஸ்பீடோட ஃபார்முலா என்ன? டிஸ்டன்ஸ் பை டைம். இது வந்து நீங்கள் சின்ன கிளாஸ்லேருந்தே படிச்சுட்டு இருப்பீங்க, மறக்கக்கூடாது, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸ்பீடோட ஃபார்முலா டிஸ்டன்ஸ் பை டைம். இப்போ ஸ்பீடோட ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சதுன்னா அதுலேருந்து டிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்க முடியும், டைம் கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? அப்போ டிஸ்டன்ஸ் வேணும் இல்லையா? இப்போ என்ன கேட்டிருக்காங்க, ஃபங்க்ஷன் ஆஃப் டைம் கேட்டிருக்காங்க. இப்போ டி வந்து என்னன்னு சொல்லலாம், இப்போ ஸ்பீடு வந்து நமக்கு இருக்குது, அது வந்து 500 அப்படின்னு போட்டுடலாம். இப்போ டி டிஸ்டன்ஸை டினோ டைமை டீன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நமக்கு என்ன கிடச்சிருக்கு, ஸ்பீடு மட்டும் இருக்குது, அதை வச்சு ஃபங்க்ஷன் ஆஃப் டைம் கேட்டிருக்காங்க. ஒன்றும் இல்லை, இப்போ டி ஈக்குவல் டு என்னன்னு எழுதலாம், 500 டீன்னு எழுதலாம். எப்படி, இதை வந்து கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் கிடைக்கக்கூடியது இது. சரிங்களா? இப்போது இங்கே டிவைட் பை 1 இருக்குன்னு அர்த்தம். கிராஸ் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா d இன்ட்டு 1d, 500 இன்ட்டு t, 500t. சரிங்களா? இப்போது இதுதான் டிஸ்டன்ஸ். எப்படி கேட்டிருக்காங்கன்னா ஃபங்க்ஷன் ஆஃப் டைம் தான் கேட்டிருக்காங்க. அப்போது ஃபங்க்ஷன் ஆஃப் டைம்னா எஃப் ஆஃப் டி. எஃப் ஆஃப் டி எப்படி எழுதலாம், அதே தான் 500t. இவ்வளோதான் ஃபங்க்ஷன் ஆஃப் டைம் தான் நமக்கு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபங்க்ஷன் ஆஃப் டைம் வந்து 500t. இவ்வளோதான். புரிஞ்சுதா? இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கிளியர் பண்ணுறேன். தேங்க்யூ.